Hi students, today we learn two more topics. One is cardiac cycle and another one is heart sound. First, we learn about cardiac cycle. Cardia means heart. So cardiac cycle means the sequence of events which occur during the beginning and completion of one heartbeat is called cardiac cycle. So ஒரு ஹார்ட் பீட்னா நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம். ஒன் ஹார்ட் பீட் எப்போ பிகின் ஆகுது, எப்போ அது கம்ப்ளீட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகி ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆகி முடியுறதை நம்ம என்னன்னு சொல்லணும், கார்டியாக் சைக்கிள். சரி, நம்ம ஆல்ரெடி இதை பார்த்துருக்கோம். ஹார்ட் பீட்டில் ஹார்ட் பீட்னா என்ன நம்ம சொல்லியிருக்கோம், ஒன் கம்ப்ளீட் கான்ட்ராக்ஷன் அண்டு ரிலாக்ஸேஷன் ஆஃப் ஏட்ரியம் அண்டு வென்ட்ரிகல்ஸ் of the heart is called heartbeat. So இது right atrium, இது left atrium, இது right ventricle, இது left ventricle. So these four chambers, two auricles and two ventricles. So one complete contraction and relaxation of atrium and ventricle is called heartbeat. கான்ட்ராக்ஷன், இங்கே பாரு ஹார்ட் வந்து சுருங்கி விரியுதா, இதுதான் என்னது ஹார்ட் பீட்டு. இது வந்து எவ்வளோ நேரம் நடக்குது, ஸ்டார்ட் ஆகி முடியுதுன்ற ஈவெண்ட்டை பற்றி படிக்கிறது தான் என்னது கார்டியாக் சைக்கிள். டியூரிங் கார்டியாக் சைக்கிள் blood flows through the chambers of the heart in a specific direction. Each cardiac cycle lasts about 0.8 second. 0.8 second. ஸோ கார்டியாக் சைக்கிள் வந்து எவ்வளோ நேரம் இருக்குமா, 0.8 செகண்ட். கிளியர்? ஸோ இந்த கார்டியாக் சைக்கிள் நடக்கும்போது இதில் என்னென்ன ஈவெண்ட் இன்வால்வ் ஆகுது, சி ஏட்ரியல் சிஸ்டோல், வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் அண்டு டயஸ்டோல். Okay, diastole means relaxation or expansion, systole means contraction. Systole na enadhu surunguradhu. So first nama atrial systole பார்க்கலாமா. See, atrial systole அப்படினா என்ன, atrial systole mean நம்ம என்ன சொல்லுவோம், atrial na atrium, systole na contraction சுருங்குறது. ஓகேவா? அப்போ atrium contract, இந்த ரெண்டு வேர்டு கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கான்ட்ராக்ஷன் ஆஃப் ஏட்ரியம் ஆர் ஆரிக்கல் இஸ் கால் ஏட்ரியல் சிஸ்டோல். இட் லாஸ்ட் எவ்வளோ நேரம் இருக்குமா இது, இட் லாஸ்ட் about 0.1 செகண்ட். ஏட்ரியல் சிஸ்டம் லாஸ்ட் about 0.1 செகண்ட். நெக்ஸ்ட் ventricular systole. Ventricular means ventricle. Ventricle சுருங்கத்தை தான் என்னன்னு சொல்லணும், ventricular systole. Systole mean contraction. So contraction of ventricle is called ventricular systole. It lasts about 0.3 second. Ventricular systole எவ்வளோ நேரம் இருக்கும், 0.3 second. Next, complete cardiac diastole. கம்ப்ளீட் கார்டியாக் டயஸ்டோல்னா என்னது, ரெண்டுமே ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் ரெண்டுமே டயஸ்டோல் ரிலாக்ஸேஷன் ஆகிறது. ஓகேவா? ஸோ வென்ட்ரிகுலர் டயஸ்டோல்னா என்னப்போ, ரிலாக்ஸேஷன் ஆஃப் வென்ட்ரிக்கல் இஸ் கால்டு வென்ட்ரிகுலர் டயஸ்டோல். இட் லாஸ்ட் 0.4 செகண்ட். அப்போ நீங்களே டெஃபினிஷன் குடிக்கலாம். ஏட்ரியல் சிஸ்டோல் அப்படின்னா என்னது, கான்ட்ராக்ஷன் ஆஃப் atrium or auricles. ventricular systole na என்னது, contraction of ventricles. அப்போ ventricular diastole na என்ன, relaxation of ventricles. அப்போ atrial diastole na என்னது, relaxation of atrium. clear? இப்போ இந்த செகண்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணு, 0.21 plus 0.34 0.4 plus 0.4 8. ஸோ டோட்டலாக இந்த கார்டியாக் சைக்கிள் ஈவெண்ட் நடக்கிறது எவ்வளோ நேரம், 0.8 செகண்ட். ஸோ கார்டியாக் சைக்கிள் கிளியர். ஷால் வி ரீகால் ஒன்ஸ், வாட் யூ மீன் பை கார்டியாக் சைக்கிள்?
The sequence of events which occur during the beginning and completion of one heartbeat is called cardiac cycle. During cardiac cycle, blood flows through the chambers of the heart in a specific direction. So each cardiac cycle lasts about 0.8 seconds. The events during a single cardiac cycle involves like atrial systole, ventricular systole and ventricular diastole. So atrial systole means contraction of auricles. So it lasts 0.1 second. Ventricular systole means contraction of ventricles. It lasts 0.3 second. And ventricular diastole means relaxation of ventricles. It lasts about 0.4 second. So totally how many seconds it happen cardiac cycle? So total period of one cycle வந்து 0.8 second. So cardiac cycle clear? Next second topic, heart sound. Heart sound. You know heart sound, love, tug. Heart sound என்னது? Love and tug. So the rhythmic closure and opening up the valves cause the sound of the heart. So the heart sound வந்து நமக்கு எப்படி வரும்? Rhythmic. இந்த pictureல பாரு, listen. See the rhythmic closure என்னது? இந்த இடத்த பாரு, ஒரு ஹோல் மாதிரி ஓப்பன் க்ளோஸ், இங்கே ஓப்பன் க்ளோஸ் ஆகுதா? the rhythmic closure and opening of the valves. so இது வந்து semilunar valve, tricuspid valve and this one bicuspid valve. அப்போ இந்த valves வந்து ஓப்பன் அண்ட் க்ளோஸ், மூடி திறக்கும் போது இது என்ன ஆகுமா? ஒரு சவுண்டு வருமா? அந்த சவுண்டு தான் என்னது? லவ் டப். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஹார்ட் சவுண்டு. அப்போ இதில் யார் ஃபஸ்ட்டு சவுண்டு? ஸோ த ஃபர்ஸ்ட் சவுண்டு இஸ் கால்டு லப். ஃபஸ்ட்டு சவுண்ட் இஸ் கால்ட் லப். LUB. ஒன் மோர் பி சொல்லணும், சரியா? த ஃபர்ஸ்ட் சவுண்ட் இஸ் கால்ட் லப். இஸ் லாங்கர் டியூரேஷன். ஸோ அந்த லப் சவுண்ட் வந்து எவ்வளோ நேரம் நடக்கும்? லாங்கர் டியூரேஷன். அண்ட் இஸ் ப்ரொடியூஸ்டு பை த closure of the tricuspid and mitral valve means bicuspid. அப்போ இந்த லப் சவுண்ட் வர்றதுக்கு காரணம் யாரு? ட்ரைகஸ்பைடும் பைகஸ்பைடும் க்ளோஸ் ஆகிறதுனால தான் நமக்கு என்ன வருமா? இந்த ஃபர்ஸ்ட் சவுண்டு லப். ஸோ பிக்சரில் பாரு, see here this is tricuspid and this is mitral valve or bicuspid. இந்த ரெண்டும் ஓப்பன், இப்போ இது க்ளோஸ் ஆகுது. இப்போ இந்த ரெண்டும் க்ளோஸ் ஆகுனா தான் நமக்கு என்ன சவுண்ட் வருமா? லப். ஓகே, ஸோ லப் இஸ் ஏ லாங்கர் டியூரேஷன், ரொம்ப நேரம் நடக்கும் லப்புன்ற சவுண்டு. அண்டு லப் இஸ் ப்ரொடியூஸ்டு பை க்ளோஷர் ஆஃப் ட்ரைகஸ்பைட் அண்ட் பைகஸ்பைட் வால். ட்ரைகஸ்பைடும் பைகஸ்பைட் வாலும் க்ளோஸ் ஆகுதுனால தான் நமக்கு என்ன கிடைக்கும்? லப் சவுண்டு. தென் second sound is called tup. second sound is called tup. spelling வந்து DUPP. ஓகேவா? PQRA சொல்லு இல்லையா, அந்த ஸ்பெல்லிங். இங்கே வந்து B இருக்கு, இந்த B கிடையாது, P. ஸோ tup, second sound is called tup. tup is of a shorter duration. லப் வந்து லாங்கர் டியூரேஷன், டப் வந்து ஷார்ட்டர் டியூரேஷன், கொஞ்ச நேரம் தான் நடக்கும். இது எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது? லவ் இஸ் ப்ரொடியூஸ்டு ட்ரைகஸ்பைடு பைகஸ்பைடு, இந்த ரெண்டு வால்வும் க்ளோஸ் ஆகுதுனால லவ் ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ டப் எப்படி ப்ரொடியூஸ் ஆகும்? பை த க்ளோஷர் ஆஃப் செமிலூனார் வால். செமிலூனார் வால்னா யாருன்னா ஆர்டிக் அண்ட் பல்மோனிக் வால். இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் ஷார்ட்டா? செமிலூனார் வால். சி இன் திஸ் வியூ ஹியர், இதுதான் செமிலூனார் வால். இதுதான் என்னது? செமிலூனார் வால். See, when this semilunar valve close, the chime, one sound is produced that is called second sound tup. Okay,
ட்ரைகஸ்பைடும் பைகஸ்பைடும் க்ளோஸ் ஆச்சுன்னா லப்ன்ற சவுண்டு வரும். அதே செமிலூனார் வால்வு இது க்ளோஸ் ஆச்சுன்னா என்ன சவுண்டு வரும்? டப். ஸோ திஸ் இஸ் த ஹார்ட் சவுண்டு. Shall we recall once? So the rhythmic closure and opening of the valves cause the sound of the heart. The first sound of the heart is called lup, that is long duration and produced by the closure of tri and bicuspid valves at the beginning of ventricular systole. And the second sound tup is a shorter duration and produced by the closure of semilunar valve at the end of ventricular systole. So ventricular systole வந்து begin ஆகுறப்ப ஸ்டார்ட் ஆகுது யாருன்னா லப். ஓகேவா? அதே வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் வந்து கம்ப்ளீட் ஆகும்போது எண்டு ஆகும்போது ஸ்டார்ட் ஆகிற அந்த சவுண்டு பேர் சப். So heart sound clear. Today class over. Thank you my dears.